இன்றைக்கி நம்ம பார்க்குற ஸ்நாக்ஸ் வந்து பாப்கார்ன் வந்து வேறு எதுவும் இல்லை, சோளம் தான். இந்த சோளம் வந்து காஞ்ச பிறகு அதை அப்படியே பொரித்து எடுத்துட்டோன்னா இந்த மாதிரி பாப்கார்ன் மாதிரி வரும். மிஷினில் போட்டு பொரித்து எடுப்பாங்க. ஸோ பாப்கார்ன் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். பாப்கார்ன் வாங்கி நீங்கள் வந்து அப்படியே கொடுத்து அனுப்பாமல் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்புங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸு மோஸ்ட்லி வந்து நீங்கள் ஸ்டீல் பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் ஸ்டீல் பாக்ஸாக யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ இந்த ஸ்நாக்ஸ் பிடிச்சா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.